ஹாய் வணக்கம் பிறந்தநாள் காலம் அனைவருக்கும் என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். புளி சாதம் 1 கிலோ பாசுமதி ரைஸுக்கு புளி சாதத்துக்கு இதால் 1 ஸ்பூன் மல்லி, 2 மிளகா, காஞ்ச மிளகா, வெந்தயம், 10 மிளகு எல்லாத்தையும் வறுத்துக்கணும். வெந்தயம் கொஞ்சம் 1 டீஸ்பூன் போட்டு எல்லாத்தையும் வறுத்து மிக்சியில் அரைக்கணும். பெருங்காயத்தையும் இந்த மாதிரி வறுத்துக்கணும். 1/4 ஸ்பூன் எள்ளு அதையும் வறுத்துக்கிட்டா வாசமாக இருக்கும் புளி சாதத்துக்கு. 1 கிலோ அரிசிக்கு 100 புளி ஊற போட்டிருக்கேன் பாருங்க. புளி ஊற போட்டு திக்காக இதை கரைச்சிக்கணும். மிக்சியில் போட்டு புளி சாதத்துக்கு பொடியாக நினைக்காச்சு. புளி சாதத்துக்கு புளியை கரைச்சாச்சு. திக்காக மஞ்சள் பொடி போட்டாச்சு. இப்போ நல்லெண்ணெயை ஊற்றி மல்லாக்கொட்டை, கடலைப்பருப்பு, பட்டை மிளகாய், கருவேப்பிலை, கடுகு எல்லாம் போட்டு தாளிச்சாச்சு. இப்போ புளி கரைச்ச புளியை இதில் ஊற்றி நல்லா சுண்ட விடணும், கொதிக்க விடணும். உப்பை போட்டு புளி சாதத்துக்கு புளி காய்ச்சல் ரெடி. சாதத்தை வடித்து கொட்டி நல்லெண்ணெய் ஊற்றி கிளற வேண்டியது தான். புளி சாதம் ரெடி. 12 மணிக்கு வாங்க சாப்பிட.